எக்ஸாஸ்ட் வந்து உங்களுக்கு பில்ட் பண்ணி வேணும்னா கண்டிப்பாக டிஎம் பண்ணுங்கள். ஹலோ வியூவர்ஸ். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மகிட்ட ஒரு மாடிஃபைடு பீஸ்ட் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் தெரியும், ராயல் என்ஃபீல்டோட ஹிமாலயன் தான் இது. ஸோ இதில் என்னென்ன மாதிரி பண்ணியிருக்காங்க, ஸோ என்னென்ன மாதிரி மாடிஃபிகேஷன்ஸ் போயிருக்கு, அது எப்படி வந்து ஆக்ட் ஆகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஒரு மைனரான சேஞ்சஸ் வந்து நடந்திருக்கு. ஆனால் மேஜர் சேஞ்சஸ் வந்து எக்ஸாஸ்ட் வந்து ஃபுல் சிஸ்டம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ செல்ஃப் பில்ட் எக்ஸாஸ்ட். ஸோ ஓனர் வந்து அவரே செல்ஃப் பில்ட் பண்ணி எக்ஸாஸ்ட் வந்து ஒன்று கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா BS6 2021 வெஹிக்கிள் தான். இது கிரானைட் பிளாக்னு சொல்லிட்டு ஒரு கலர். இதோட ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2,50,000 நியர்லி வந்து வருது ஆன் ரோட் ப்ரைஸ் உங்களுக்கு. ஸோ இதில் என்னென்ன மாதிரி மேஜர் மார்ட்ஸ் வந்து போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து இங்கே இருந்த வைசர் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ வைசர் வந்து இல்லை. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து இதுவும் வந்து செல்ஃப் பில்ட் தான். ஸோ லெங்த் வந்து ஹேண்டில் பார் வந்து லெங்த் போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி எக்ஸ்ட்ராவாக வந்து புல்லட் மிரர்ஸ் வந்து இதுக்கு வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிராஷ் கார்டு வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லடாக் போயிட்டு வந்த வெஹிக்கிள் தான். ஸோ இதை இன்ஸ்டாகிராம் ஐடியில் போய் இப்போ விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணதான் இதெல்லாம். ஸோ அதே மாதிரி இங்கே வந்துட்டு உங்களுக்கு ஃபாக் அசிஸ்ட் வந்து ஒன்று மாட்டியிருக்காங்க. அங்கே ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபாக் லேம்ப் வந்து எக்ஸ்ட்ராவாக மாட்டியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அப்போவே பண்ணது தான். ஸோ இப்போ கரண்ட்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல எக்ஸாஸ்ட் வந்து தனியாக பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ செல்ஃப் பில்ட் எக்ஸாஸ்ட்டு. ஸோ இதுதான் மெயின் மேட்ரு. ஸோ என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம ஓனர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இவர் தான் பார்த்தீங்கன்னா வண்டியோட ஓனர். ஸோ நம்ம ஃப்ரெண்டு தான் அவரோட வண்டி தான் நம்ம ரிவ்யூ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ ப்ரோ சொல்லுங்கள், எக்ஸாஸ்ட்லாம் வந்து செல்ஃப் பில்ட்னு சொன்னீங்க, என்ன பண்ணியிருக்கீங்க என்னங்கிறது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். ஆக்சுவலி ஒன்று ஒரு இடத்துல பண்ணது ப்ரோ, சரிங்களா? இது வந்து பைப் தனியாக வாங்கினது. இது வந்து ஒரு இடத்துல பண்ணது. அது சேம்பர் ஒர்க் பண்ணுவாங்க ப்ரோ, அவங்க வச்சு தான் நான் எல்லாமே பண்ணது. இதுக்கு ஹெல்ப் பண்ணது வந்து எனக்கு ஹீமேனு, இன்ஸ்டா பார்த்துருப்பீங்க, அவங்க ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணார் எனக்கு. ஓகே. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தா ஸ்டாக் எக்ஸசைஸ் மாதிரி தான். அதில் என்ன இருக்கோ அதுதான் 2 kg இது நான் இன்னர் பில்ட் பண்ணியிருக்கேன். எல்லாமே அது தனித்தனியாக பார்த்து பண்ணது தான். எனக்கு தெரிஞ்சு மைலேஜ் ட்ராப் ஆகலை எதுவுமே. எத்தனை நாள் ஆச்சு மாட்டி? நான் 2 months கிட்ட ஆச்சு. பெருசாக சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. இப்போ 28 கிடச்சா ஒரு 27 அந்த மாதிரி தான் கிடைக்குது, நார்மலாக கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ ஓட்டுறீங்களோ அவ்வளோ. எகைன் கார்பன் டிப்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பண்ணி? எக்ஸ்ட்ரா எல்லாமே ஒரு இடத்துல பண்ணது. இந்த SC ப்ரொஜெக்டர் ஸ்டிக்கர் ஒரு இடத்துல வாங்கினது. இது எல்லாமே தனித்தனியாக தான் பண்ணது. ஓகே. ஸோ இப்போ நீங்கள் இதை கழட்டிட்டு எகைன் வந்து ஸ்டாக் எக்ஸாஸ்ட் போடுறதுனால நம்ம பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த பில்டு பண்ணது. ஆக்சுவலாக இதுக்காக தான் 3K கொடுத்து இது ஃபுல்லாக மாற்றினது. இந்த பைப் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வெல்டு வச்சிருப்பேன். இது எதுக்குன்னா ஸ்டாக்கு திருப்பி மாட்டணும் அப்படின்னா, சப்போஸ் மாட்டுறதுக்கு தான் அது பண்ணியிருக்கு. ஓகே. அப்போ நம்ம எக்ஸைன் வேணாலும் நம்ம கண்டிப்பாக மாற்றிக்கலாம், வேண்டாட்டி இதையும் நம்ம போட்டுக்கலாம். ஸோ இது மொத்தம் எவ்வளோ செலவாச்சு உங்களுக்கு? எக்ஸாஸ்ட் சிஸ்டம் வந்து இது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் சரி, கார்பன் டிப் பண்ணது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10.5 அந்த மாதிரி வந்துச்சு ப்ரோ. ஓகே. லேபர் ஒர்க் எல்லாமே சேர்த்து தான் 10,500 பக்கம் சார்ஜ் ஆயிருக்கு உங்களுக்கு. ஸோ இதுக்கு மட்டும் 10,500 வந்து சார்ஜ் ஆச்சு சொன்னீங்க. ஸோ வேறு என்ன லைக் மார்ட்ஸ் மாதிரி வேறு எதாவது பண்ணியிருக்கீங்க? பெருசாக மைனர் சேஞ்ச் தான். வந்து மினரு, ஹேண்ட் பாரு, அப்புறம் கிராஷ் கார்டு, அப்புறம் இது ஃபாக் லைட்டு. வெனம்ங்கிறது வெனோம். இது வந்து வண்டி பேர் ஆக்சுவலி வெனோம்ங்கிறது, அதனால வெனோம் ஸ்டிக்கர். அதனால நீங்கள் ஸ்டிக்கரும் தனியாக பண்ணுவீங்க. இது வந்து விராபெக்ஸில் பண்ணது. விராபெக்ஸ் இங்கே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். அவ்வளோ வேறு எதுவும் பெருசாக சேஞ்ச் பண்ணுங்க. ஓகே. ஸோ ஓகே, ரொம்ப தேங்க்ஸ். ஸோ சூப்பராக செல்ஃப் பில்ட்லாம் சூப்பராக பண்ணியிருக்கீங்க. வண்டி சூப்பராக இருக்குது. மிக்க நன்றி. இப்போ உங்களுக்கு வண்டி ஆன் பண்ணி உங்களுக்கு எக்ஸாஸ்ட் நோட் எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். ஸோ எக்ஸாஸ்ட் நோட் கேட்டிருப்பீங்க, எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம இதை ஒரு டிரைவ் எடுத்துகிட்டு போய், ஸோ அதில் இது எப்படி ஆப்ட் ஆகுதுங்கிறத டிரைவ் ஒரு எடுத்துகிட்டு போகலாம். நம்ம டிரைவுக்குள்ளே வந்துட்டோம். அநேகமாக பேசும்போது ரொம்ப காற்றடிக்கும்னு நினைக்கிறேன், அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஸோ ஓட்டுறதுக்கு வந்து வண்டி சூப்பராகவே இருக்குது. ஸோ இனிஷியலாக நான் இன்னும் புல் பண்ணி ஓட்டலை. ஸோ
ஸோ வண்டியில் ஃபஸ்ட்டு பெட்ரோல் இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் முறுக்கி ஓட்ட முடியும். அடித்தாச்சு, 100 ரூபாய்க்கு தான் போட்டிருக்கு, முள் எதுவும் ஏறுற மாதிரி தெரியல. ஸோ ஓகே, இது நம்ம எந்த அளவுக்கு ஓட்ட முடியுமோ நான் உங்களுக்கு எக்ஸாஸ்ட் சிஸ்டம் மட்டும் நான் ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ எக்ஸாஸ்ட் வந்து எப்படி ஒர்க் பண்ணுறதுங்கிறத மட்டும் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். ஸோ அதே மாதிரி பேசிக் மாட்ஸ் பண்ணதில் வந்து நமக்கு லெங்த் ஹேண்டில் பார் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ ஓட்டும் போது அந்த ஃபீல் வந்து நல்லா இருக்குது, பிடிச்சி ஓட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம் இந்த லெங்த் ஹேண்டில் பார் பொறுத்த வரைக்கும். மற்றபடிக்கு டிரைவிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து பிக்கப் வந்து சொன்ன மாதிரி பெரிய அளவுக்கு இன்க்ரீஸ் ஆன மாதிரி எனக்கு தெரியல. ஸோ ஆனால் வந்து லைட்டாக இன்க்ரீஸ் ஆன மாதிரி தான் இருக்குது, பட் வந்து என்னால் அதை அவ்வளோக்கா ஃபீல் பண்ண முடியல. ஸோ பேசிக்கான ஸ்பெக்ஸ் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ராயல் என்ஃபீல்டு வந்து டிஸ்பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 411cc வரும். ஸோ சிங்கிள் சிலிண்டர் 4 ஸ்ட்ரோக் ஏர் கூல்ட் இன்ஜின் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹிமாலயன். ஸோ மைலேஜ் பொறுத்த வரைக்கும் கிளைம் மைலேஜ் எவ்வளோ இருக்குன்னா அரௌண்ட் ஒரு 32 வந்து சொல்லுவாங்க. பட் நமக்கு வந்து எவ்வளோ தருதுன்னா 20, 27, 28 பக்கம் சிட்டி லிமிட்ஸில் கிடைக்கும். சிட்டி லிமிட்ஸில் 25, மேபி நம்ம நல்லா புஷ் பண்ணோம்னா ஹைவேஸில் வந்து 29 பக்கம் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நம்ம மாற்றினதுனால நமக்கு மேபி 1 or 2 மேக்ஸிமம் அவ்வளோதான். ஸோ ஓனர் சொன்னபடி அவ்வளோக்கா மைலேஜ் ட்ராப் இல்லைன்ற மாதிரி தான் சொன்னார். அது வந்து நம்ம ஓட்டினா தான் தெரியும். ஸோ இதோட ட்ரைவும் பார்த்துருப்பீங்க. ஸோ ரொம்ப எந்துவாக தான் இருந்துச்சு எனக்கு ஓட்டும் போதும். ஸோ வண்டி வந்து சூப்பராகவே ஆப்டாக பெர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ உங்களுக்கு இந்த ஸ்டெபிலிட்டி இருக்கட்டும், இந்த ஹேண்டில் பார்லாம் வந்து இன்னுமே நமக்கு வைப்ரேஷன் வந்து குறைச்சி கொடுக்குது. ஸோ எக்ஸாஸ்ட் நோட்டும் பார்த்துருப்பீங்க, ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு நீங்கள் ஒரு 60 to 70 வந்து மிட் ரேஞ்சில் அப்படியே மெயின்டைன் பண்ணோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எக்ஸாஸ்ட் வந்து அப்படியே நீட்டாக கேட்கும். பழைய காலத்து புல்லட்டோட எக்ஸாஸ்ட் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி எக்ஸாஸ்ட் கஸ்டம் பில்ட் எக்ஸாஸ்ட் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் எங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே மென்ஷன் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு டிஎம் பண்ணுங்கள். ஸோ இதே எக்ஸாஸ்ட் வந்து உங்களுக்கு பில்ட் பண்ணி வேணும்னா கண்டிப்பாக டிஎம் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவோம். ஸோ மினிமம் மைலேஜ் லாஸோட, அவ்வளோக்கா எனக்கு மைலேஜும் ட்ராப் ஆகக்கூடாது, பட் எனக்கு இன்னும் சவுண்ட் அதிகமாக வேணுங்கிற பட்சத்தில் டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக இது பண்ணி தரோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வண்டியோட ஒரு டிரைவ் ரிவ்யூ. ஸோ ஓவரால் ரிவ்யூ, ஸோ எக்ஸாஸ்டோட எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ ஒரு MTO ஸ்ட்ரெச் வரும். ஸோ உங்களுக்கு ரொம்ப ஸ்பீடாக இல்லாமல் எக்ஸாஸ்ட் நோட் தெளிவாக கேட்குற அளவுக்கு மட்டும் உங்களுக்கு நான் ஒரு இது வந்து ஓட்டி காமிக்கிறேன். ஸோ அதோட நம்ம வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம்.